ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது எம்கேஆர் டெக் சேனல். எம்கேஆர் டெக் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, குறைந்த விலையில் ஒரு தரமான வாஷிங் மிஷின் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரீஸ். யூடியூப்பில் நிறைய போட்டிருக்காங்க. இதிலேருந்து நான் இன்றைக்கி தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். உடனே நான் வாங்கிட்டேன். சரிங்களா, டீலர் மூலமாக உடனே எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக பழைய வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா எனக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால் சிம்பிளாக எடுத்தால் போதும் அப்படின்ட்டு நான் இதை எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இது எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். சரிங்களா, ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொன்னதுனால இதை நான் எடுத்து ட்ரை பண்ணுறேன். இன்னும் பக்கத்தில் எங்கள் வீட்டில் பக்கத்தில் எல்லாம் யாருமே வாங்கலை. ஓகே, நம்ம பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. பார்த்திங்கன்னா கீழே ஒரு ரொட்டேட்டர் கொடுத்துருக்காங்க. இதுதான் டைமர். சரிங்களா, ரெட் கலரில் இருக்குதுல்ல, இது ரைட் சைடு தான் டர்ன் பண்ணணுமா. மாற்றி நம்ம டர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ப்ராப்ளம் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்க வாரண்டி இதுக்கு தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரிங்களா, இதுக்கு வாரண்டி கார்டு 1 இயருக்கு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஷிப்பிங் காஸ்ட்டோடு சேர்த்து எனக்கு இப்போ உள்ள ரேட் 4000 ஆயிருக்கு. சரிங்களா, ஆனால் முன்னாடி பார்த்திங்கன்னா இது கம்மியான ரேட்டில் கிடச்சதும். இது பார்த்திங்கன்னா 8 kg. ஃபஸ்ட்டு 6 kg 2500 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3500 வந்துடும். சரியா, எனக்கு இது 8 kg. நான் 6 kg எடுக்கல. ஏன்னா 6க்கும் 8க்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் சொன்னாங்க. என்ன அப்படின்னா 6 kgயோட மோட்ரு கொஞ்சம் ஸ்லோவாக சுற்றுது. அதே இது 8 kg கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சுற்றும் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்திங்கன்னா உள்ள ஒரு பிளாக் கலரில் இருக்குதுல்ல, இதுதான் உங்களுக்கு ரொட்டேட் ஆகுது. தண்ணி உங்களுக்கு இந்த பைப் வழியாக தான் உள்ளே போகும். சரிங்களா, இந்த வழியாக தண்ணி வெளியே போகும். ஓகேவா, இது நம்ம அடுத்த இதில் எப்படி இது ரொட்டேட் ஆகுது, எப்படி ஓடும் அப்படிங்கிறத பற்றி நான் ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு எல்லாருமே யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த ப்ளக் பாயிண்ட் நான் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இது ஈஸியாக நம்மளே லேடிஸே யூஸ் பண்ணிக்கலாமா. இதில் பெரிய அளவில் உங்களுக்கு ஃபால்ட் வராது. வந்தது அப்படின்னா என்னெல்லாம் வரும் அப்படின்னா, என்ன சொன்னாங்கன்னா அந்த டைமர் ப்ராப்ளம் வரும். அதுதான் மெயினாக சொன்னாங்க. அது நம்மளோட மிஸ்டேக்னால தான் வரும்னு சொல்கிறாங்களே தவிர மற்றபடி வராது. சரிங்களா, அப்புறம் பெல்ட் போச்சுதுன்னா லேடிஸ் நம்மளே மாட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவ்வளோதான். மற்றபடி இதில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. இதில் பெரிய அளவுலலாம் ஒன்றுமே உள்ளாடி உங்களுக்கு கொடுக்கல. சிம்பிளான மெத்தடில் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பி உங்களுக்கு அந்த வாரண்டி கார்டில் கூட கொடுத்துருக்காங்க. மாற்றி அதை டர்ன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கொடுத்துருக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா, ஓகேவா. கொஞ்சம் நல்ல லெங்க்த்தியாக உள்ளாடி இருக்குது, நார்மலாக வாஷிங் மிஷின் மாதிரியே. ஆனால் கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஸ்பேஸுக்குள்ளாடி உங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, அவ்வளோதான். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இது எம்கேஆர் டெக் சேனல். எம்கேஆர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.